டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் கேட்ட ஒரு கொஸ்டின் பாருங்கள். ரீனா மற்றும் உஷாவின் தற்போதைய வயதுகள் முறையே 24 வருடங்கள் மற்றும் 36 வருடங்கள்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா ஃபஸ்ட்டு ரீனா கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு 24 வருடமும், அடுத்து உஷா கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு 36 வருடமும் எடுத்துக்கிறோம். சரியா? அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, 8 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. 8 ஆண்டுகளுக்கு முன்புனா 2 பேருக்குமே 8 வயசை மைனஸ் பண்ணணும். அப்போ 8 மைனஸ் பண்ணுறோம் 2 பேருக்கும். ரீனாவுக்கு 24 8 போச்சுன்னா 16 வரும், உஷாவுக்கு 36 8 போச்சுன்னா 28 வரும். இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா, உஷா மற்றும் ரீனாவின் வயதுகளின் விகிதம் கேட்டிருக்காங்க. அப்போ உஷா பை ரீனான்னு போடணும். அப்போ உஷாவுக்கு வயது 28, ரீனாவுக்கு வயது 16. இதை 4வது வாய்ப்பாடில் அடித்து கொடுக்க முடியும். 7 28 4 16. அப்போ 7/4 விகிதத்தில் சொல்லணும்னா 7:4. ஆப்ஷன் ஏ அப்படின்றத